அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு குக்கர் சரியாக விசில் வரல அப்படின்னா அதை நம்மளே எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறது மூலயமா குக்கரில் ஏற்படுற அனைத்து ஃபால்ட்டையும் நாமளே வீட்டில் சரி பண்ணிக்கலாம். வாங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ குக்கரில் என்னென்ன ஃபால்ட்டு அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குக்கரில் குக்கரில் நம்ம கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா ஹேண்டில் ஒரு குக்கரில் பொதுவாக 3 ஹேண்டில் வரும். அது பார்த்திங்கன்னா இது டாப் ஹேண்டில், சரிங்களா, டாப்பில் வர்றது. அடுத்தது பார்த்திங்கன்னா பாட்டமில் ஒரு ஹேண்டில் வரும். இந்த இடத்துல பாட்டம் வரும். சைடில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஹேண்டில் வரும், சைடு ஹேண்டில். அது சின்னதில் வராது, 5 லிட்ரு 10 லிட்ரு அந்த மாதிரி பெருசில் வரும், சரிங்களா. மொத்தம் 3 ஹேண்டில் வரும். இது 3 ஹேண்டிலை நம்ம எப்படி மாற்றணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது பாட்டமா. அடுத்தது ஹேண்டில் பார்த்திங்கன்னா பல மாடல் வரும். அதாவது இப்போ ஒவ்வொரு குக்கருக்கும் ஒவ்வொரு கம்பெனி அந்த மாதிரி பல மாடல் ஹேண்டில் வரும். இந்த மாதிரி நிறைய மாடல் இருக்குது. நீங்கள் உங்கள் குக்கரில் எந்த மாதிரி மாடல் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து அதை இல்லாத கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்பேர் கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை அப்படியே வாங்கிட்டு அது எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. சரி, இந்த மாதிரி பல மாடலில் ஹேண்டில் வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா குக்கர் கேஸ்கட். அந்த கேஸ்கட்டு பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 3 சைஸில் வருது, சரிங்களா. அதாவது ஸ்மால், மீடியம், பிக்கு அந்த மாதிரி 3 சைஸில் வருது. அது என்ன சைஸ் இருக்கோ அதுக்கு அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம், சரிங்களா. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம அந்த புடியை ஃபிட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ பாட்டம் ஹேண்டில் நம்ம ஃபிட் பண்ணுறோம். இதை பார்த்திங்கன்னா என்ன மாடல் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒவ்வொரு குக்கரும் ஒரு மாதிரி மாடல் வருது பாருங்கள். அதே மாதிரி அதில் இருக்கிற மாதிரியே நம்ம கடையில் காமிச்சு வாங்கிக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா 2 ஸ்க்ரூ வருது. மோஸ்ட்லி இது ரேராக தான் வரும். அந்த மாதிரி மோஸ்ட்லி ஒரு ஸ்க்ரூ தான் அதிகமாக இருக்கும். அது எப்படி இருக்கோ அதே மாதிரி பார்த்து வாங்கிக்குவாங்க. வாங்கி டைட்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. ஹேண்டில் பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரூ செட்டோடு வரும். அது கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். புதுசாகவே ஸ்க்ரூ செட்டாக வாங்கிக்கோங்க. வாங்கி ஃபிட் பண்ணும்போது டைட்டாக இருக்கணும். அப்படி உங்களுக்கு டைட்டு இல்லை, லூஸ் இருக்குன்னா வாஷர் கொஞ்சம் சேர்த்து டைட் பண்ணிங்கன்னா டைட்டாக ஆகிடும், சரிங்களா. அதே மாதிரி இப்போ டாப் ஹேண்டிலையும் நம்ம போட்டுக்கலாம். டாப்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம அதே மாடல் பார்த்து கரெக்டாக வாங்கிக்கிட்டிங்கன்னா அதுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி நம்ம வாங்கினோம்னா ஃபிக்ஸ் ஆகாது, அந்த ஒரு மாதிரி லூஸ் கொடுக்கும். அதனால் கரெக்டாக அதே மாதிரி பார்த்து வாங்கி டைட் பண்ணிக்கோங்க, சரிங்களா. அதை டைட் பண்ணி ஃபஸ்ட்டு ஹேண்டில் நம்ம எப்பயுமே குக்கரில் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஹேண்டில் லூஸ் ஆனாலோ இல்லை இல்லாமல் இருந்தாலோ குக்கரில் நமக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன்னா அது தூக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா ஹேண்டில் சேஃப்டியாக நல்லா இருந்தால் தான் நம்ம கையாளுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சூடு எடுக்கும்போது தவறி மேலே கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஹேண்டில் நல்லா பார்த்து ஃபிட் பண்ணி, லூஸ் ஆனாலும் அடிக்கடி ஃபிட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உடையாமல் இருக்கும். சில இடங்களில் பார்த்திங்கன்னா லூஸாகவே இருக்கும், அதை யூஸ் பண்ணி தான் உடஞ்சிடும். அதனால் அப்பப்போ டைட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா. நெக்ஸ்ட்டு இதில் இந்த சேஃப்டி வால்வு இருக்குது பாருங்கள். இது தான் அதிகமாக இந்த ஃபால்ட்டு வரும் நிறைய இடங்களில். இது ஏன்னு பார்த்திங்கன்னா இந்த சேஃப்டி வால்வு குக்கர் ஏதோ ஃபால்ட் ஆகுது அப்படின்னா அதை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த சேஃப்டி வால்வு வருங்க. இதை நம்ம பழசை கட்டிட்டு புதுசை போட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம அதிலேருந்து கட்டுறோம் பார்த்திங்களா, அதே மாடலில் புதுசு கிடைக்கும். அதை நம்ம வாங்கி அதில் இருந்த மாதிரியே போட்டு டைட் பண்ணிக்க வேண்டியதான், சரிங்களா. ஏன்னு கேட்டிங்கன்னா சேஃப்டி வால்வு இப்போ இது பாருங்கள் புதுசு. இதில் ஒரு ரப்பர் இருக்கும், ஓரிங் சின்னதாக இருக்குது பாருங்கள். இந்த ரப்பர்
கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது இருந்தால் தான் வந்து நமக்கு லாக் வந்து ஏர் லாக் கரெக்டாக ஆகும். சரிங்களா? அதனால் அதை வந்து கரெக்டாக பார்த்து செக் பண்ணி டைட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இந்த சேஃப்டி வால்வு பார்த்திங்கன்னா என்ன ஃபங்க்ஷனில் ஒர்க் ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஹீட்டுக்கு மேலே ஆகும்போது குக்கர் வந்து தாங்கலை, அதாவது வெடிக்கிற கண்டிஷன் இருக்குது அப்படின்னக்குள்ள சேஃப்டி வால்வ் ஓப்பன் ஆகி பாதுகாக்கிறது தான் வந்து அதனுடைய வேலை. அதனால தான் வந்து சேஃப்டி வால்வில் சில பேர் ஹோல்ஸ் வந்துச்சுன்னா வேறு ஏதாவது அறுக்கு தார் போட்டு அடைப்பாங்க. அந்த மாதிரிலாம் அடைக்கக்கூடாது, அது மாற்றிக்கணும். சரிங்களா? அடுத்தது நம்ம வந்து வெயிட்டு, குக்கர் வெயிட்டு விசில் இருக்கு பாருங்க, அதுவும் பார்த்திங்கன்னா இது மாதிரி எடுத்தால் கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். அதாவது மேலே வந்து ஈஸியாக வந்து பிடுங்கிட்டு வரக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். அது மாதிரி இருந்தால் ஓகே. அது லூஸாக இருந்ததுன்னா அதையும் மாற்றிக்கலாம். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேஸ்கட், ஏற்கனவே சொன்ன பாருங்க கேஸ்கட்டு, அது இதுக்கு என்ன சைஸு அப்படின்னு பார்த்து அதை நம்ம அதே நம்பர் சைஸ் வாங்கிட்டு வந்து, அதாவது 3 லிட்டர் 5 லிட்டர் 10 லிட்டர் அந்த மாதிரி அதில் போட்டிருக்கோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பழைய சைஸ் ரப்பரை வாங்கிட்டு வந்து அது காமிச்சு வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வந்து போட்டிங்கன்னா அவ்வளோதான் குக்கர். இப்போ மூடி நம்ம வந்து அந்த மேலே வந்து வால்வு இருக்குது பார்த்திங்களா, அந்த ரப்பர் வந்து சரியில்லைனா சைடில் லீக் ஆகும். அதுதான் வந்து ரப்பர் கண்டுபிடிக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி மேலே வந்து இதெல்லாம் நம்ம போட்டுட்டு அந்த விசில் எடுத்துகிட்டு அந்த வால்வில் ஊதுனோம்னா ஏர் ஃபுல்லாக லாக் ஆகும். அந்த மாதிரி லாக் ஆச்சுன்னா குக்கர் நல்லாயிருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதே வழியாக வரும், ஊதிட்டு நம்ம எடுத்தோம்னா அதே வழியாக ஏர் வரும், வெளியில் எங்கேயும் போகாது. அது மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இதே மெத்தடில் நீங்கள் எல்லா ஃபால்ட்டையும் சரி பண்ணி சேஃப்டியாக குக்கரை யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி.